ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா மஹேந்திராவில் 575 டிஏ எடுத்து வந்திருக்கோம். வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2010 மாடலு. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2011 மாடலில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டிக்கு பிரேக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயில் பிரேக்கு. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி 20% இருக்குது, முன்னாடி ஒரு 35% கிட்ட இருக்குது. வண்டியில் ஸ்டேரிங்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதா ஸ்டேரிங்கு தான். இது வண்டி கூடயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 9 கலப்பை, ஒரு 5 கொத்து கலப்பை எல்லாம் சேர்த்து மொத்தமாக தான் கொடுக்குறதா கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3,60,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது தெளிவாக புரியும்.